ஓகே ஜீப் ரைடு போகிறோம் டீ குடிச்சாச்சு ஜீப் ரைடு போகிறோம். நம்ம ஜீப் ரைடு போகிறோம். பைசனா இதுதான் நம்மளுக்கு தங்கி இருக்க ரூமு தானே கரெக்டா? இந்த வழி தான் டீக்கு போகணும். பேலன்ஸ் இல்லையா உங்களுக்கு? சொல்லுங்க சிவாஸ், எடுப்பீங்களா வீடியோ? வீடியோ இல்லை. நம்ம போயிட்டு இருக்கோம் பீச் ரோடு, நேச்சர் வேலி. அந்த வழி தானே இது? இந்த வழி தானே வந்தோம். மேலே போனா மான்ஃபோர்டு. மான்ஃபோர்ட் ஸ்கூலு மேலே ஃபஸ்ட் கியரில் போகணுமா? பதினாலு வில்லேஜ் இருக்கு. ஓ, இந்த ஸ்கூலா 1000 பேர் மான்ஃபோர்ட் ஸ்கூலு. இந்த ஸ்கூலு மேலே ஸ்கூலு நம்ம கீழே போயிட்டு இருக்கோம்ல. அந்த பக்கம் போகணும்ல, தெரிய மாட்டேன். தெரியல. ஆமாம், நம்ம போகணும்ல, மேலே போகணும். நம்ம ஆஃப் ரோடு போகணும், மெயின் ரோடை விட்டு வெளியே போகணும். சாப்பாடு 3 வேளை சாப்பாடு இல்லாமல். சரி, நீங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம் சார். அந்த ஸ்டூடெண்ட்ஸை சேர்க்கறதுக்கு எல்லாம் அப்பா அம்மா கையெழுத்து போடணும். அப்போ தான் வந்து இது பண்ணுவோம். இந்த மாதிரி இதில் இருக்கணும், அந்த மாதிரி கேஸ்ட். ஆமாம், எஸ்டி தான் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ட்ரெக்கிங் ட்ரெக்கிங். நம்ம வண்டியில் டிஃபரன்ஷியல் லாக் இருக்கானா? ஃபர்ஸ்ட்
இது இல்லை சார் நார்மல். இது அந்த காலத்து ஜீப்பு தான். பவர் இருக்கு, நல்லா இருக்கு. அதான் பவர் ஜீப்பில் தான் இந்த மாதிரி இடத்துக்கு போக முடியும். இதோ இந்த வண்டி விட்டோன்னா அவ்வளோதான். ஷூஸ் இல்லை, இதில் அடிபட்டுருச்சுன்னா அவ்வளோதான். டெங் டிங் டிங் டங்லாம். அப்புறம் குன்னூர்லேயே விட்டுட்டு போயிடுவாரு. ஜம்ப் ஆகி வர எல்லாமே காஃபி தோட்டம்டா சார். எல்லாம் கிளியர் பண்ணாங்க சார், எல்லாம் அப்படியே இருக்கு. ஒரு பக்கம் காஃபியா பெப்பரா சார்? சார் சில காஃபி பயங்கர குழுங்கள் அப்பா, செமையா இதா ஷேக்கா. ஃபோக்கஸ் பண்ணி கடைசி ரெக்கார்ட் பண்ண அதுதான் மறந்து எப்படி இருக்கும். சும்மா காட்டுங்க, நீங்கள் கூடுங்க சார். மழை பெஞ்சா உள்ள போக முடியாது சார். எப்போ மழை அடிச்சா வந்துடும். போயிருக்கு காரை மாடிச்சு சார். கரெக்டாக போடும்போது கார் சார் அந்த வண்டி இந்த வண்டி 1.5 லட்சம் வண்டி, அந்த வண்டி 20 லட்சம் வண்டி இந்த மாடிச்சு கட் பண்ணும்போது அவர் சொல்றாரு என் வண்டி 20 லட்சம் வண்டி அப்படிங்கிறாரு. ஆனா அவர் வண்டி மாடிக்குச்சு. நான் அந்த வண்டியில கயிறு போட்டு இதை கட்டி இழுத்து விட்டாங்க. இதை வச்சு இழுத்துட்டீங்க? இழுத்து விட்டேன் சார். அவர் சொல்றாரு என்னப்பா அப்படிங்கிறாரு. எவ்வளோ வருஷம் நீங்கள் டிரைவிங்ல இருந்தீங்க சாமி? நான் ஒரு 5 வருஷமா ஓட்டிட்டு இருப்பேன் அந்த வண்டி. என்ன செம்ம சரியான சொல்ல முடியாத இடத்துலையும் போயிருக்குமா. ஆனால் கடல் முடியல எதுவுமே ஆகலை. அதான் இந்த வண்டி பாதியே எல்லாத்துலேயும் ஏறலாம். ஆமாம் சார். இப்போ அது பரவாயில்ல சார், எல்லாம் ஓப்பன் பண்ணி பண்ணோம். இன்னும் ஷெடியூல்லே தான் சார் போவோம். ஊட்டியில் ஸ்னோடான்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. ஸ்னோடான்னு சொல்லி இதே மாதிரி தான் போவோம். அங்கே ஒரு டவர் இருக்கு, அங்கே டீசல் ஊற்றுறதுக்காக போவோம். பயங்கரமாக இருக்கும். ஐயோ பயங்கரமாக இருக்கும் அங்கே. அது வயசு பக்கம் காலடி இல்லை, பெரிய காலடி இருந்துச்சுன்னா அந்த பக்கம் வயசு லக்கு தான். ஆமாம், ஆமாம் சார், இழுத்து விடும். மிரண்டு நம்ம வண்டியை முட்டை வருமா நம்ம வயசு இல்லை சார். முன்னாடியே கூட பாட்டுருக்கேன், எதுக்காக கூட பாட்டுருக்கேன். நம்ம ஏன் கஷ்டப்பட போகிறோம்? சிவனே இருப்போம். அது பாட்டு லைட் அடிச்சு ஹார் அடிச்சா மிரண்டுரும். நம்ம இறங்கினா நோக்குறோம். வண்டிட்டே இருக்கோம்னா பார்த்துட்டே இருக்கேன் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க. அது நாம வெடிக்க பார்க்குற மாதிரி நம்ம அதை வெடி பார்க்கணும். ஆமாம். வேற என்ன ஒரு பைசன் சார்? எதுவுமே இல்லை சார். பீகாக் மைண்டு பைசன் இது மட்டும் தான் சார். நிறைய இருக்குன்னு சொன்னாங்க சார். இல்லை சார், நிறையலாம் இல்லை. நிறையலாம் இல்லை சார். நிறையலாம் நடமாட முடியாது சார். பசங்க 5 மணிக்கு விட்ருவோம் சார், 5 மணிக்கு விட்ருவோம் பசங்களை. அதெல்லாம் பசங்களாம் 1-2 பேர் நடக்க போவோம் சார். என்ன சார்? இந்த பாதை நீங்களே உண்டாக்குறதா? ஆமாம் சார், நான் ரெகுலராக இருந்தால் போகும்போது தான் வருவேன். ஓகே, அப்படியே. ஆமாம், இந்த வண்டியில் போவேன், இந்த வண்டியில் தான் வருவேன். இந்த பைசன் அங்கேருந்து இந்த பக்கம் தாண்டிடுச்சு. காலையில் நான் எங்கள் ஊரில் பக்கத்து ஊர் தான் நம்ம ஊர். அந்த ஊரில் நம்ம காலையில் வரும்போது பைசன் இந்த பக்கம் தாண்டிடுச்சு. ஆனால் இங்கே தான் எங்களுக்கு தான் நான் வரேன். ஓகே, கால் தடம் இருக்கு, அதெல்லாம் முன்னாடி எங்க கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. மண்ணு பாருங்க, கால் தடம் நிறைய தெரியுது. அந்த கால் தடம் இருந்துச்சுன்னா அதுக்கு தான் ரோட் இருக்கணும். இதுதான் பக்கம் மதமே முருகனின் பயிர்வாதம். எப்படி இருக்கு ரோடு? பயங்கரமான ரோட்டில் ஜீப் ஜீப் சார் 4 பேருமே டிரைவ் ஆகிட்டு. இல்லை சார், ஒரே இது தான் சார். பைசைக்கிட்ட தான் போகுது. போதில் முடியாத இடத்துல மட்டும் தான் சார் போடுவேன். மீதி நேரமெல்லாம் போட மாட்டேன். அது பாட்டு ஏறி வந்துடும் சார். பிக்கப் நல்லா இருக்கும் சார், அதனால வந்துடும். அதே முடியாத பட்சத்தில் தான் நான் போடுவேன். இன்ஜின் நல்லா டியூன் பண்ணி வச்சிருக்கேன்.
எங்க கிடையாது. ஆனால் இங்கே விவசாயத்துக்கு பிரச்சனையே இல்லை. ஆமாம் சார், எல்லாம் விவசாயம் பண்ணிக்கிறோம் சார். நாங்கள் பேச்சு எடுத்து நாங்கள் 7 நாளுக்கு போகிற மலையில் விட்டு என்ன போயிட்டு ஆள் 4 ஏக்கரா 3 ஏக்கரா இஷ்டட்டா சார். அவங்க அந்த பிராக்டிஸ் சேர்ந்துட்டாங்க சார். அதனால் நாங்கள் நெய்ச்சி போட்டு எல்லாம் பாடுபட்டதுனால விவசாயம் போட்டுருந்தோம் சார். இந்த மாதிரி நீங்கள் ஆஃப் ரோட்டில் ஓட்டினா ஏற்றத்தில் ஓட்டினா எவ்வளோ வரும் மைலேஜ் சார்? அதான் சார் இப்போ என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கிலோ தான் சார் போகுது. ஆமாம், 7 தருமா? அவ்வளோதான் சார் தரும். கரெக்ட். பைசான் பாருங்க, பைசான் அங்கே ஒன்று ஒத்தையில் நின்றுருக்கு பாரு. மேலே இருக்கு, மேலே இருக்கு. அது இப்போ மறைஞ்சிருச்சு, லைட்டாக தெரியுது. 2 3 இருக்கு. கீழே இறங்கலாமா? கொஞ்சம் போனால் பகல் பக்கம் போயிடுவோம். இது கொஞ்சம் மீன் மேலே ஓத்தேரில் நான் இதை விட கிட்ட இருந்து பார்த்துருக்கேன். ஆமாம், ஓத்தேரில்னா இஷ்டத்துக்கு ரோட்டில் பார்க்குறது வேறு. இப்போ இங்கே நம்ம உள்ளே வந்து பார்க்குறது இங்கே நார்மல் ரோட்டில் 4 முதுகுல நம்ம இப்போ உள்ளே வந்திருக்கோம். ஒன்றும் செய்யாது, டிஸ்டர்ப் பண்ணால் கதை மட்டும் க்ளோஸ் பண்ணிடுது. போகுது பாருங்க, சார். சவுண்டு விட்டா சவுண்டு கொடுக்கும். 4 இருக்கு போட்டுக்கிட்டு அதுக்கு சவுண்டு விட்டா சவுண்டெல்லாம் கொடுக்குது. பார்த்து பார்த்து அது அந்த பக்கம் மூவ் ஆகுது. இந்த பக்கம் உட்காந்துருக்கார்ல குனிஞ்சு அது போது பாருங்க. மேலே ஏற முடியுமாண்ணா சார்? மேலே ஏறலாம் சார். இல்லை வண்டி போகாது, வண்டி இப்படி போவோம். அங்கே நீங்கள் போனீங்கன்னா அது மூவ் ஆகிடுச்சு சார். இல்லை அங்கேருந்து ஏதாச்சும் வியூ கிடைக்குதான்னு பார்ப்போமே. எல்லாம் போயிடுச்சு பாருங்க. இல்லை அடுத்து வருமா? இல்லை பார்க்கலாம் சார். வேறு அது கூட்டமாக ஒரு இடத்துல இருந்ததுன்னா அதில் நம்ம அதுவே இருக்கும். அது போட்டோம்னா நிறைய போகலாம். இப்படி சரியான முன்னே இருக்கும். பரவாயில்ல. இல்லை இதை விட்டு வேறு இடம் போகலாம். இல்லைண்ணா அங்கே இருக்கணும்ல, பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ரூட்டு போயிட்டு ஏன்னா இது போய் முன்னாடி போய் இன்னும் ஒரு 1/2 கிலோமீட்டர் போய் திருப்பி ரிட்டர்ன் தான் வர முடியும். வயசு இருந்தால் கூட உள்ளார பார்க்க முடியாது. முள்ளா இருக்குது. அதனால் அங்கே தேவையான தர நமக்கு ரொம்ப க்ளோசஸ்ட்டாக இருக்காங்க. ஆமாம் சார், ரொம்ப அடுத்ததாக நம்ம கொஞ்சம் நேரம் முன்னாடி போகிறோமா? ஆமாம். இப்போ வீடு ரிட்டன் தானே போகிறோம் நம்ம? ஆமாம் சார். சார் கொஞ்சம் நிறுத்துங்க, நாங்கள் மாறிக்கிறோம் சீட் பொசிஷன். வாங்க சார், இறங்கி மாறிடலாம். நாங்கள் 2 பேர் கொஞ்ச நேரம் முன்னாடி. இல்லை சார், நான் இன்னும் வீடியோ எடுக்கல. நான் அதை எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஒரு இடம் போகலாம் சார். இன்னொரு இடம் போகலாம். எடுக்க முடியாது. இன்னொரு இடம் போகலாம். வேறு பக்கம் போகிறேன்றாரு அவர். ரிட்டர்ன் போகலாம். வேறு பக்கம் போகலாம் சார். இதில் முள் டயர் சிக்கலாகுமா? நான் முள் இதில் ஏற்றினா சார். இதில் முள் ஏற்றினா சிக்கலாகுமா? முள் பூரா எல்லாம் கொஞ்சம் அடிக்குது சார். சரி பயங்கரமாக அடிக்கும். அதனால் வேறு இடம் போய் பார்க்கலாம் சார். சரி, போகும்போது நாங்கள் மாறி இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் டென்சிட்டி புரியல சார். டென்சிட்டியாக இருக்குது. டென்ஸ் கார்டு சொல்கிறேன் கரெக்டாக. அந்த மாதிரி டென்ஸ் கார்டாக இருக்கணும். கொஞ்சம் முள் இல்லாமல் தான் இருக்குது. அதை அடிக்காமல் கொஞ்சம் பக்கத்தில் நல்லா டென்ஸாக இருந்தால் இருக்குது. டென்ஸாக அந்த பக்கத்தில் போயிட்டு ஆனா பார்க்க முடியுமா? இப்ப அந்த சைடு நம்ம மேல அது அப்படி பார்க்க முடியும். அப்புறம் இதுக்கு போயிட்டு ஏறமா அங்க இருக்க பைசா நாங்க அந்த பைசா நாங்க நம்ம முடுக்கமான ரோடுக்கு ஒரு பார்க்க டிஃபரன்ஸா இருக்கும். ஓ அப்படி டிஃபரன்ஸா ஃபுல்லா க்ளோஸ்டா இருக்கும். சரி அப்படிதான் பார்க்கலாம். இன்னொரு பைசனுக்கு இந்த வழியில தான் வந்தாகணும். சரி வேற பக்கம் பைசனை கேப்சர் பண்ணலான்னு எப்படியும் திருப்பி அந்த ரூட்டு தான் போகும். இல்லை பைசன் சார் இருக்குன்றீங்க. பைசன் பாப்போம் இருந்தால் தான் அப்போ பண்ண முடியும். அதையும் பார்த்துக்கிறாங்க. சட்டம் வலிக்கணும். திரும்ப முடியல சார்.
கண்ணாடி இல்லை ஏற்ற முடியாதுல்ல? ஏற்றலாம் சார். இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு அது எப்படினாலும் கொஞ்சம் படத்தை செய்யும். ஏன்னா இந்த ஓரத்தில் இருக்கனால அது ஹைடெக் நீங்கள் எப்படி அது பண்ணுவீங்க? அது உள்ளுக்குள்ளே வரும். இப்படி வந்து அடிச்சுட்டு போகும். வரும் சார் முள்ளு. பார்த்தீங்களா? வந்து அடிக்கும். அது எப்படி வருது பார்த்தீங்களா? ஆமானுக்கா ஆமானுக்கா அது காட்டு மரம் தான். இந்த மாதிரி ரோட்டு உள்ளே போய் காட்ட மாட்டோம். வயசு வெளியே வந்துச்சுன்னு எவனும் வரமாட்டான். சரி அப்படிதான் மிருக கண்ணில் பின்பட்டா எனக்கு கண்ணில் காட்டுறேன். கண்ணு பால் குடிச்சிட்டு எங்க சார் பார்க்க விடுங்க சார். வீடியோ எடுங்க. பால் குடிச்சிருக்கு. பக்கத்தில் குட்டி இருக்கு. பால் இருக்குங்களா? ஐயோ சார் புரியலையா? குட்டி இருக்கு. சிவசங்கர் சார் வேண்டாம். ரிஸ்க் கொஞ்சம் ரிஸ்க் தான். அது ரொம்ப இதாகிடும். டென்ஷன் ஆகிடும். செடி மாதிரி ஆனால் நீங்கள் போகணும் அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் போனீங்கன்னா தான் பார்க்கணும். ஆனால் அது டென்ஷன் ஆகும் தேவைதான். ஏன்னா குட்டி இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துருக்கும். எந்த மிருகமுமே சரி. அது இது காட்டருமா ரொம்ப டென்ஷன் ஆகும். இப்போ தூக்கி போடும். சூப்பராக இல்லை? பரவாயில்ல நம்ம இங்கே வந்து நல்லது. அப்படியே போயிருந்தா நல்லா இருக்கா? படிச்சுன்னு தெரியுது. இங்கிருந்து பாருங்க. இங்கிருந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு நல்லா விடுக்கும். இங்கிருந்து பாருங்க பார்க்குங்க. தூக்கி எடுங்க. இல்லை இது இப்போ நேரம் மூஞ்சி காட்டுது. தூக்கி எடுங்க. தெரியுதுங்களா? செடி மறைச்சிருங்க. அப்போ தலையை அது லைட்டாக சார் நான் திரும்பி வரேன் சார். இந்த சின்ன ஈஸியாக இருக்கு. வாங்க சார் பார்த்துங்க. திரும்பி வரேன். அந்த சைடு ஓகே பார்க்க வயசான ஆளுங்க எதுவுமே பண்ணாதுல்ல? தூக்கிடும். அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல விட. அது டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். அது சில டைம் நம்ம தான் இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. எங்கே சார்? இங்கே முன்னாடியே இருக்கு. முன்னாடியே இருக்கு. ஓகே அப்போ அங்கே போயிடுவோம் சார். சேஃப்டி பத்திரம் சார். ஆமாம் வண்டி சாஞ்சு வண்டி வண்டி கீழே இறங்கிடுச்சு. கீழே இறங்கி கொஞ்சம் படுத்துருக்கு வண்டி. ரோடு தான் எப்பவுமே அது மண் ஈரமா இருக்கும். கொஞ்சம் வந்துட்டு சார் டெஸ்டில் ஏற்றிட்டு சரி நீ போங்கன்றீங்கன்னா நம்ம அதை சொல்லிக்கிறது. ஏன் போகக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதனால தான் நம்ம வரேன். எப்பயுமே சேஃப்டிக்காக தான் வண்டி போகும். இல்லை சார் அதான் சொல்கிறேன். நம்மளோட நான் எனக்கு என்ன சேஃப்டிக்காக தான் ஓடுவேன். ஏன்னா அவங்களுக்கு தொலை கொடுக்க மாட்டேன். நம்மளுக்கு சரி பாருங்க எவ்வளோ வண்டி வாடகை. கயிறு பிடிச்சிங்க சார். கயிறு பிடிச்சிட்டேன். தூக்கி விடுது சீட்டில் இருந்தா. அதெல்லாம் நல்லா அடிப்படும். வண்டி வந்து தடமே இல்லையா? ஆமாம் சார். நான் வரத்தான் சார். நீங்கள் வர்றதான் அவ்வளோதான் சார். என்ன போகலாம் போக முடியாது சார். சரியான போதரு. ஓகே இதுதான் கரெக்டாக ஒரு லெவலில் திரும்பி. ஆமாம் சார். மாற்றி உட்காந்துக்கலாமா சார்? மாறிக்கலாம். ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து மாற்றிக்கிட்டுமா? சரி எடுங்க. அந்த குட்டிக்கிட்ட வேண்டாம். அந்த முன்னாடி ஒன்று பார்த்தோம்ல. அங்கே முன்னாடி எடுத்துக்கேன். நீங்கள் சேஃப்னு சொன்னால் நான் கீழே இறங்குறேன். இல்லை நீங்கள் ஓப்பன் பண்ணி இப்படி எடுத்துங்க. அதுதான் பெஸ்ட்டு. நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது எப்போ. ஆமாம் இறக்கலாம். நீங்கள் பார்த்து கண்ணாடி இறக்கி விடுங்க சார்.
தாண்டிக்கிறோம். ஸ்மெல்லு வரும். செடி ஸ்மெல். ஆனால் நீங்கள் அதுக்குள்ளேயும் தாண்டி போவீங்க மேலே இல்லை. ஆமாம் சார் போவோம். வயசுன்னு தெம்பட்டுருச்சுன்னா ரூபா ரூமு தான் போயிடுவேன். வயசுன்னு தெம்பலன்னா ஏதாவது ஒரு இடம் போவேன். இந்த பைசனை காட்டிடணும் கொஞ்சம் அப்பதான் எல்லாத்துக்கும் அதே அந்த சின்ன குட்டிங்க வந்தாங்கன்னா தான் பெரிய வயசுல பார்த்தவனுக்கு ஒரே ஆடமா இருக்கும். ஆமாம் வண்டி இடிச்சு தள்ளிடுமா? இடிச்சு சார் இந்த வண்டியில் ஒரு அசால்ட் அது நல்ல வெயிட் ஜாஸ்தி. அது கோவப்படுற மாதிரி பண்ணா கண்டிப்பா. நான் ஒரு வாட்டி முதுமலையில் யானையை போயிட்டு வந்துருச்சு. இங்கதான் கொஞ்சம் பின்னாடி வரணும்ண்ணா. லைட்டாக பின்னாடி. நீங்கள் மறைக்கிறீங்க. நீங்கள் தள்ளிக்கோங்க. உங்களுக்கு யாருக்குமே அது மூஞ்சி தெரியல. கொஞ்சம் பின்னாடி வரும். தெரியுது, நல்லா தெரியுது. உடம்பு தான் தெரியுது, மூஞ்சி தெரியல. நல்லா தெரியுது. என்ன நல்லா தெரியுது? எதையோ பார்த்துட்டு சொல்லக்கூடாது. மூஞ்சி ஆனால் கொஞ்சம் பின்னாடி வாங்க லைட்டா. அது வேற கீழே குஞ்சிச்சு போயிடுச்சு. இப்போ தெரியுது. திரும்பி பார்க்குது. அது வரமா குச்சியை மறைச்சு நிற்குது. அது முன்னாடி பார்க்கலாம் சார். சார் முன்னாடி பார்க்காம ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ஃபோக்கஸ் கரெக்டாக கிடைக்குது அவங்களுக்கு. ஃபோக்கஸ் மூஞ்செல்லாம் தெரியல, பின்னாடி தெரியுது அவ்வளோதான். நல்லா ஜாகிரதை. இப்போ முன்னாடி போங்கண்ணா. இப்போ தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னாடி போங்க. அது உள்ள போயிடுச்சு. இந்தியன் நகல மாட்டாலும் உங்களுக்கு நான் பார்த்துனா இந்தியன் கோ அந்த மாதிரி ஓட்ட போடுறோம். உள்ளார போச்சு. உள்ளார போச்சு சார். மூஞ்சி நல்லா தெரியுது. இங்க இருக்கு. தெரியுது. வாட்டமாக இருக்கு. எனக்கு உங்களுக்கு கேப் கிடைக்காம சொல்லுங்க சார். ஓடிடுமா? அப்படியே நிறுத்தினாங்க சார். கொஞ்சம் முன்னாடி போட்டா அப்படியே நிறுத்தினா. சரி சார். ஸ்டெடி நல்லா தெரியுது. முன்னாடி போட்டோம். கொஞ்சம் பின்னாடி வாங்க. லைட்டாக பின்னாடி வாங்க. இல்லை பின்னாடி வர முடியுமா? இந்த சேஃப்டியை பார்த்துக்கோங்க. கிச்சல் இருக்குது. கொஞ்சம் முன்னாடி போனால் நல்லா தெரியும். ஆமாம். முழுக்க அதெல்லாம் அப்படியே நிறுத்திக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கேமரா தூக்கிடுங்க. ஆமாம். உண்மை இருக்கிறது. வருது 3000 இருக்கு. உள்ள போயிடுச்சு. அதான் சார். இதெல்லாம் வந்துச்சா? ஒரு கிணறு மறைச்சிது. ஒரு அளவுக்கு தான் வரும். அது இங்க இருந்து எடுக்கும்போது அங்கே போய் நிப்பாட்டிக்கலாம். நம்ம சாப்பிட்றது அது வேகமா அந்த பக்கம் போகுது. நம்ம மொத்தமாக பார்த்தலாம். அங்கே கொஞ்சம் நிப்பாட்டுங்க. எப்படி சவுண்ட் இல்லாமல் கொஞ்சம் நேரம் வரலாம். அங்கே கொஞ்சம் நேரம் இறங்கி நிற்கிறாமா வேண்டாமா சார்? அங்கே விட சேஃபாக இருக்குது. இது நம்ம இங்கே தான் எல்லா ஜீவமும் பிடிச்சி வச்சுக்கிறாங்க கையில். இதை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. முருகம்னா பேர் முருகம். இது கருத்தை கண்டா எதுவுமே எதிர்பாராது. வந்துச்சுன்னா பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கும். இப்போ மாற்றி பண்ணலாமா? மாற்றி மாற்றி. ஓகே. இது எப்படி சார் சேஃப்டி லாக் போட்டிருக்கா? ஆமாம் பரவாயில்ல சார். வரேன் சார். இப்போ ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. மேலே போய் மேலே இல்லை, இங்க இருந்து போகுது. கீழே இறங்க போயிடும். ஓகே. எக்ஸ்சேஞ்ச் சீட் முன்னாடி போகலாம்.
இது ட்ரெக்கிங் போகிறது இது ஒன்றும் தப்பு இல்லைல்ல? நாளைக்கு வீடியோ போஸ்ட் போட்டால் நாளைக்கு எதுவும் ப்ராப்ளம் வராதுல்ல? இல்லைண்ணா, இப்போ இந்த வீடியோலாம் போஸ்ட் போடுறதுனால எதுவும் ப்ராப்ளம் வராதுல்ல? நம்ம இப்போ அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னு நாளைக்கு எதுவும் யாரும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் யூடியூப்பில் போடுறேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உள்ளே போயிருங்க, இந்த மூலையில் உட்காந்துக்கிறேன். ஏன்னா செடி அடிப்படும் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. எப்படி நன்றி. ஓகே, அவர் ஏறிட்டாரு மேலே, ஜீப் மேலே ஏறிட்டாரு. ஜீப்பு எடுத்துரும், உங்களெல்லாம் எடுத்துரும். நல்லா தான் இருக்கு. ஃபோட்டோ எடுக்கணுமா? உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துரும். உங்களுக்கு அப்படியா? சரி சரி. அது சவுண்ட் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும்னு பார்க்குது. அது இங்கே இருக்கிறது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகாத இதுங்க. அதனால நம்ம அந்த மாதிரி இப்போ நம்ம ஊர்லலாம் பக்கத்துலேயே பார்க்குறது, அது நாங்கள் என்ன பண்ணாலும் உள்ளே போகாது, நின்றுக்கும், ரோட்டில் நிற்கும். இதெல்லாம் வந்து இங்கேயே இருக்கனால அதுங்களுக்கு யார் மக்களை பார்த்து ரொம்ப பார்த்து ரொம்ப இதாக இருக்கும். யாரையும் பார்க்காதுங்க. டெய்லியும் பார்த்தா பழக்கம் வந்துடும். சரி, ஓகே, போகலாமா? இடம் மடியில் தான் உட்காந்து மாட்டேங்குது. என்ன க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் சார் நான் செம்படுது என்ன பண்ணுறேன். முன்னாடி குறைத்தா நல்லா. இந்த மேல் ரோட்ல போட்டா பார்த்துருச்சு. இறங்க மாட்டாங்க சார். நான் மேலே கொஞ்சம் ஏறேன். நம்ம வண்டிக்கு போன போயிருக்கேன். மயில் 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 எப்படி சார் அங்கே இருக்கு. அந்த பச்சை கலர் இது தெரியுதா? அதுக்கு நேரம் அதுக்கு மயில். இந்த பக்கம் பைசன். அப்பா 3-4 இருக்கு. இப்போ எடுத்துங்களா சார்? பார்த்தா 4 சார். பீகாக் பார்த்துருச்சு. இறங்கி எடுக்கலாமா சார்? வேலை ஓடிடு சார். அங்கே போய் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம இருந்தால் வண்டி கொஞ்சம் ஆஃப் பண்ண முடியும். சும்மாவே என்ன வேணும்? பைசன் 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 பார்க்குது. பண்ணணும் பார்க்குது. அவ்வளோக்காவது சென்சிட்டிவ் இருக்கு. ஐயோ பயங்கரமாக பெருசு பாருங்க. அது பச்சை கம்மியாக சின்ன சார். அது பார்வையே சரியில்லாக இருக்கும். பச்சை அது பச்சை சின்ன குட்டிகளாக இருந்துச்சுன்னா அது பார்க்கறதுக்கே நம்ம என்ன சொல்கிறது, அது ரொம்ப ஒரு முரட்டா தப்பு இதாக பார்க்கும். ஆமாம், அது இப்படின்னு பண்ணுவோம். கொம்பை வச்சு கொஞ்சம் பயப்படுத்தும். மரத்தை பாருங்க, அவர் என்ன பண்ணியிருக்கணும் பாருங்க. ஒரு விஷயம், இந்த முதல் மரத்துல ஃபர்ஸ்ட் மரத்தை என்ன அடிச்சுக்குதுன்னு மட்டும் பாருங்க. கொம்பை எப்படி அடிச்சு எவ்வளோ லாங்கில் எவ்வளோ சீவிக்குதுன்னு மட்டும் பாருங்க. இந்த மரத்தை பாருங்க எவ்வளோ சீவிக்குது. எதுக்காக
அது கோவம் அப்படி. இது மோஸ்ட்லி இந்த மாதிரி சைடு செய்கிறது ஆணும் பண்ணுது பொண்ணும் பண்ணுது. அது குட்டியோட இருந்துச்சுன்னா பொண்ணு ரொம்ப சார் போகலாமா சார்? ஆமாம் சார். ஐயோ சார் நான் நூற்றுக்கு ஓட்டணும் சார். ஆள் இருக்காங்களா? ஐயோ ஆமாம் சார். ஐயோ வராங்க சார். யாருமே வரல. நாங்கள் அந்த 12 பேர் யாருமே வரல. அப்படியா? ஆமாம்மா. நான் ஒரு ஆள் மட்டும் வந்தேன். எந்த ஊர் சார் நீங்கள்? இதே ஊர் சார். இல்லை அவரு சென்னையா நீங்கள்? ஓகே ஓகே. எங்கே சென்னையில்? சென்னைக்கு. ஓகே. அவங்களும் சென்னை தான். கீழ்பட்டினம். ஆமாம் ஆமாம். அதான் சார் இங்கே வந்து பொண்ணுங்க. அதான் சார் அதெல்லாம் பொண்ணு. ஆமாம் எல்லாம் ஆமாம். பெருசு வந்து அதோட இது இல்லை ராஜா, காட்டுக்கு ராஜா இல்லை. அது எதாவது இருக்கும். இது எல்லாமே எல்லாம் செஞ்சுட்டியா? ஆமாம். அதோட இதை பார்த்தா நமக்கு தெரியும். என்னோட ஒரு ஷார்ட்டில் எந்தெந்த என்ன ஐட்டம் பார்த்தாவே தெரியும். ஆண் எப்படி இருக்கோ பொண்ணு எப்படி இருக்கோ நமக்கு தெரியும். மடியோட இல்லை சார். அதை பார்த்தா நம்மளோட அந்த கொம்போட நிதானத்தை பார்த்தா தெரியும். நிதானத்தை பார்த்தா நான் தெரியும். ஷார்ப்பாக இருக்கும். பொட்டை இது ஆண் இதுன்னு நம்ம இங்கே தானே இருக்கணும். மலையிலே தானே இருக்கணும். நாங்கள் வெளியில் வந்து வாங்கி இது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுவும் அங்கேயே தான் இருக்குது. ஆனால் அது ரொம்ப பண்ண முடியும். கொஞ்சம் டாக்டர் வந்துருக்கு. இந்த இதில் இருக்கு நேராக அதில் இருக்கு ரொம்ப இது ஜூம் உங்களுக்கு இதில் அவ்வளோதான் போகுது. அதுக்கு மேலே நான் அந்த லென்ஸ் எடுத்துகிட்டு வரல. சரி 2-3 லென்ஸ் நான் தூக்கி போகிறத பார்த்தேன். லென்ஸு தான் ஆச்சுன்னா டேமேஜ் ஆச்சுன்னா போச்சு. அது 200 mm வச்சுருக்கேன். அதுதான் உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ்அப்பில் போய் நிற்கும். இப்போ எப்படின்னா அது பாருங்க நம்மளை தான் பார்க்குது. ஆனால் செடி பாருங்க கரெக்டாக அது மூஞ்சி மறைச்சிது. ஆக்சுவலாக நம்மளை தான் பார்க்குது. ஆமாம் நம்மள தான் பார்க்குறது கரெக்டாக. இப்போ கொண்டுச்சு. நான் ஏழை எல்லாம் போன திரும்ப சார் இந்த வண்டிக்கு முன்னாடி சார் இடிக்கிற மாதிரியே அப்படியே கூட்டமாக பார்த்து நிறைய. ஆமாம் ஏன் சார் இப்போ போன வாரத்தில் சார் போன வாரத்தில் ஆமாம் நிறைய கூட்டமாக இருந்துச்சு. அப்படி எதுவுமே போட்டால் நாங்கள் வண்டியை அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம். எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்படி அது ஃபோட்டோ இறங்கணும்னா நாங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டோம். இந்த பக்கம் வந்திருக்கேன் நம்ம இல்லை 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 இங்கே ஒன்றுமே இல்லை. சும்மா எடுக்கிறேன் நான். இந்த பக்கம் நான் எதுவுமே இல்லை. அந்த பக்கத்து மேலே இருக்குது. அங்கே இருக்குது. அங்கே கீழே போய் ஒரு டர்னம் வருது சார். ஒரு டர்னை கட் பண்ணி கொஞ்சம் தூரம் உள்ளார போயிட்டு அப்புறம் மெயின் ரோடு போய்க்கலாம். இப்போ அந்த வழியும் வராத இன்னொரு இடம் போய் அப்படி போயிடலாம். சரி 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 சூப்பர். அங்கே ஏதோ 1-2 நிமிஷம் கூட பார்த்துட்டு போயிடலாம். இல்லைன்னா அப்படியே ஏரியில் போயிடலாம். ஓகே ஓகே போலாமா சார்? சொல்லுங்கள் சார். நீங்கள் அப்படி இப்படி ரிவர்ஸில் போய் போயிருங்க. இன்னைக்கு ஏற்றுறோம். இது நேச்சர் வேலி கேம்ப். நேச்சர் வேலி கேம்ப் ஜீப் ரைட். இந்த ஒரு செட்டாக போயிட்டு வரும்.
எதுக்கு அது? சார் நாட்டம் வச்சுருக்கு சார். அந்த நாட்டம் வந்துட்டு இது இந்த இரமா பைசன் வந்துட்டு ஏதோ பண்ணிடணும்னு சொல்லிட்டு அதுக்கு துணி ஆனால் அடையாளம் பண்ணி கட்டிட்டு மங்கி குரங்கு எங்கே பாருங்க. குரங்கு எங்கே தெரிஞ்சு போகிறோம் சார். இங்கே குரங்கெல்லாம் கடைசி தரவாக்கில் எனக்கு இது வந்து வைல்ட் லைஃப் குரங்கு. ஒயில் லைஃப் இருக்கு. இந்த பக்கம் இருக்கிறது ஓடிச்சு. இது வைல்ட் லைஃப். நாங்கள் முன்னாடி ஒன்று இருக்கு பாரு, அமைதியான குரங்கு, பீஸ்ஃபுல் குரங்கு. குட்டியோட குரங்கு இல்லையா? குட்டி அந்த பக்கம் அங்கே இருக்கு. போயிட்டோமா? போனா சார் எங்கே எடுக்க முடியும்? பேசவும் முடியாது. ஃபாரஸ்ட் சூப்பராக இருக்கு. கண்ணாடி இருந்தாலும் முகத்தை அடிக்கிற மாதிரி இருக்கு. இப்போதான் சார் போய் குளிக்கணும். சிவா சார் இப்போதான் போய் குளிக்கணுமா? ஏன் என்ன பண்ணிட்டீங்க? நம்ம தங்கியிருக்கோம் நைட்டில் எல்லாம் குளிர் வந்துருமா? சூப்பராக சீக்கிரம் சொல்கிறேன். ரொம்ப குளிர் ரொம்ப குளிர் ஓரளவுக்கு ஆயிடும். வலிக்குதுங்களா? ஆமாம் சார். அந்த இடத்துல கட் பண்ணுவான். பிடிச்சி கை பிடிச்சிக்கணும் சார். இல்லையா? அப்படியா? இன்னும் சுகராவா? வேற வழியில் போயிடுமா? இல்லை சார், இப்படி போய் இப்படி கார் விட்டு போய் வந்துடுவோம். சரி சரி சரி. இப்படி போகலாமா? போகலாம் புதுசாக வித்தியாசமாக ஒன்றா போங்க தாராளமாக போங்க. நம்ம இப்படி கீழே தான் வந்தோமா? கீழே இருந்து வந்தோமா? இல்லை நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்தோமா? ஓ சரி சரி. போயிட்டு ஓகே ஓகே ரோடு வந்துடும். இன்னும் கொஞ்சம் இன்டீரியர் கூட்டு போகிறேன். ஓகே ஓகே. பார்த்துக்கலாம். ஸ்டாலின் சார், நீங்கள் அப்போ நீங்கள் 80 கிலோ சொன்னதில் அப்போ நம்பலை. இப்போ என்னாச்சு? இல்லை இல்லை, என் தொட பெருசாக இருக்கலாம், கியர் பண்ணும்ல. இது பாருங்க பொசிஷன் எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. என்னது? என்ன விஷயம்? அதனால் நீங்கள் பொசிஷன் வைங்க. அப்போதான் ஜீப்பில் போகிறக்கு வைப்ரேஷன் என்னதான் ஜீப்பில் போகிறோன்னு தெரியும்.
அவர் வச்சிருக்கிறது ஏதோ யாரும் நரம்பு தளர்ச்சி அதே மாதிரி இருந்துச்சு. இப்படி குதிச்சா இப்படி குதிக்கிறோம். அப்பதான் ஜீப்ல போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இல்லைன்னா அர்த்தமே இல்லையே. அப்பதான் இப்படி எல்லாம் குதிச்சு குதிச்சு போறோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம். ரோடு அப்படி இருக்கு, பம்பியா தெரியும். அவர்ல ஒரு ஆட்டமும் இல்லை, அவரு ஒரு ஆட்டமும் ஆடுறது இல்லையா, அப்படியே இருக்கு. அதுல ஒண்ணுமே தெரியும். இதுல பாருங்க, இப்படி குச்சி குச்சி போகும்போது அது அது நம்மளுக்கு அப்ப தெரியும்ல அவங்க நம்ம எவ்வளவு இது பண்றோம் அப்படின்றது அப்பதான் தெரியும். இது கால் தரம் தெரியும். இல்லை சார், எல்லாம் அங்கேருந்து அங்கே போனோம். அப்படியா? அவங்க பார்த்துனா அந்த கூட்டத்தோட தடை தான் இருக்கு. நிறைய இருக்கும். ஆனால் உள்ள ஆமாம் சார், நிறைய இருக்கு. ஆனால் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல. இது இந்த காட்டுக்குள்ளேயே விட்டா நம்ம அப்படியே ரவுண்ட் அடிச்சுருக்கோம். நடந்து போயிட்டு வாழையிலலாம் வந்துருச்சு. பக்கத்தில் வந்து போகலாம். Coffee and silver oak. மிளகு செடி, மிளகு சில்வர் ஓக் மட்டும் கையில் பறிக்கிற மாதிரி இருக்கு சார். சிலிண்டரா Silver oak. Silver oak. சில்வர் ஓக் மரம் சவுக்க சிட்ரோனல்லாவா? சிட்ரோனல்லா தைலம் இதுதான். இது லிக்விட் பண்ணுறது தைலம். லெமன் கிராஸ் சார், லெமன் கிராஸ் அது அங்கேயே இருக்குது சார். நான் இங்கே இருக்கிறதுக்கு அங்கே இருக்கா சார்? அங்கே நாம் இருக்கிற நான் இங்கே ரூம் மட்டும் இருக்கேன். அப்புறமா காட்டுங்க. லெமன் கிராஸா? அது கையில் தேய்ச்சா ஸ்மெல் வரும். அதுதானே. அது இந்த ஏரியாவோட இல்லை, இந்த ஏரியாவோட இல்லை சார். அது ஆரம்ப காலத்துலேருந்து இல்லை. ஆமாம், காடு கட்டியாக்கா சார். அதுக்கு இந்த காடு அது இந்த இது ஏரியா கட்டியாக்காத இருக்குது. ஏரியா கட்ட முடியாது. ஆமாம், அதுக்கு நிறைய உணவுக்கு ஆமாம் கட்டியாக்கனா அது மாதிரி இடம் நம்ம ரவுண்ட் அடிக்கிறதுக்கு இடம் கம்மி. இல்லை ரவுண்ட் அடிக்கிறதுக்கு அது நீங்கள் சொல்லி காட்டுறேன். ரொம்ப ஸ்டீப்பாக. அதான் சார், கொஞ்சம் படர்ந்து இல்லை. அதுதான் சார். அந்த பால் பார்த்தீங்களா? ரோடு வந்துருச்சு. கார் வண்டி மாற்றிச்சு சொன்னீங்கல்ல? ஆமாம் சார். அது யார் இந்த மாதிரி சிஸ்டர்? ஆமாம் இல்லை சார், அந்த அது நார்மல் ஓனருக்கு தெரிஞ்சவங்க. தெரிஞ்சவங்க ட்ரை பண்ணுறாங்க வந்திருக்காங்க. ஆமாம், இதுல ஓனருக்கு தெரிஞ்சவங்க. இந்த மாதிரி இதுல ட்ரையல்ஸ்லாம் இந்த மாதிரி ஜீப்பு தான் போகும். இல்லை எப்படி பார்த்தாலும் சார், உங்களுக்கு 4 வீட்டுமே உங்களுக்கு 3 ஆயிடுச்சுனாக்க 3 ஆயிடுச்சு. இல்லை சார், 4 வீதமாக சுத்தத்துக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா பிடிக்கலனாவே எந்த வண்டியுமே ஆமாம் ஸ்லிப்பு தான் கண்டிப்பாக.
இயர் இது வண்டி 1990 96 வாங்க வண்டி 96 வாங்க. சார் இப்போ இருக்கிற வண்டியில கூட அவ்வளோ தம் இல்லை. ஆமாம் சார் இது பயங்கர பிக்கப் சார். இது வந்து பயங்கர எந்த பக்கம் போட்டு சொல்லுங்க, நானும் தள்ளுறேன். கொடுங்க சார். இந்த பக்கமா போட்டாச்சா? அவ்வளோ செகண்ட் வரல, அவ்வளோ இது ரிஸ்க் வேணாம். இல்லை சார் செகண்ட் கியரில் போயிடும். செகண்ட் ட்ரெக்கிங் மேலே ஏறிடுவோம். அந்த மேலே ஐட்டு மரம் ஓடுது இல்லையா? ஆமாம், அங்கே போயிடும். நீங்கள் கைட் பண்ணுங்க. தேவையில்லை, நீங்கள் ஒன்றும் வழி அனிமல்ஸ் காரே மாற்றி மாற்றி நடந்தே போயிடலாமா? நீங்களும் சார் சென்ட் பண்ணிங்க பிக்சர்லேயே நான் சார் கன்ஃபார்ம் இல்லைங்க. கன்ஃபார்ம் வரலாம். பிஎஸ்என்எல் சார் சார் சிவசங்கர் சார் பிஎஸ்என்எல் OFC போட்டு பாருங்க. பரவாயில்லையா, நீ தானே போட்டீங்க? போடவா? ஆமாம் சார். போட்டாச்சு இயர் போட்டாச்சு. ஃபர்ஸ்டா செகண்டா? சார் நம்ம மட்டும் நீங்கள் தானே, நம்ம இங்கே இறங்கிடலாம். கோயம்புத்தூர் எங்கே? கோயம்புத்தூர்ல? ஓ சரி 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 சரி. சார் இறங்கி போயிடலாம். அப்படியா? ஆமாம், நாம எதுக்கு மேலே போய் விட்டு